උනේ මෙයා? එයා ආව මෙතනට දීලක කණ්ඩ කිව්ව ආවා. ඒරක. එනකොට මේ ලොරි එකක් ආවා ඉස්සර ලොරි එකක් ආවා. தமிழே சொல்லுங்க. தமிழ் சொல்லுங்க. சொல்லு பரவாயில்ல சொல்லுங்க. ரெண்டு பேரும் வந்தாங்க இன்னைக்கு. எனக்கு வீல்ல போகணும் பஸ்லன்ட்டு. எனக்கு வர நேரம் வீல் லொரி ரெண்டு வந்துச்சு. கயிறு கட்டுறது யாருக்கும் தெரியாது. கயிறு கட்ட எடுத்து இங்க நிப்பாட்ட சொல்லியிருக்கான். நிப்பாட்ட போனக்கு இவனும் போயிருக்கான் நிப்பாட்டாம போயிட்டாங்கிட்டு. போட்டு அப்படியே விழுந்து. இதுல ரத்தம் இங்க ரத்தம் வாயிலேருந்து ரத்தம் வருது. பாருங்க போயிட்டு. கூப்பிட்டு நிப்பாட்ட சொன்னதுக்கு நிப்பாட்டுறேன்ட்டு எடுத்துட்டு போயிட்டானுங்க. நம்பர் எடுத்ததா? நம்பர் எடுக்க எல்லாம் எனக்கு இங்கே போன பார்க்கலாம் நம்பர் எடுத்ததா நாங்கள். சிடிவி வாங்க பார்த்தா நாளைக்கு விளங்கும். தெரியாத செஞ்சுட்டு போயிட்டானுங்க மச்சி. அண்ணா இது என்ன வீடியோவா லைவா காட்டுவீங்களா? அடிச்ச வேச புள்ள எவனாச்சும் இருந்தா எங்க அண்ணனுக்கு தான் அடிச்சாங்க. வர்றேன்னு வர சொல்லுங்க. ஆடியோ தான் போனுச்சு. கண்ணில் மாட்டல அடிச்சேன். கண்ணில் மாட்டினா இங்க வர சொல்லுங்க. எனக்கு என் முன்னுக்கு வர சொல்லுங்க. எங்க அண்ணனுக்கு தான் அடிச்சிருக்கான் வேச புள்ள. මේ චමින්ද හිටියද වෙද්දි? ඔව්. මොකක්ද උනේ කියන්නේ? ලනු ලොරිය අරගෙන යනකොට මේ ලනු දෙකනේ ඌ වෙන්නා. එනවා තමයි වෙන්නේ. ලනුවට පැටලලා වැටුනේ නේ? ලොරිය නැවතුනේ නැහැ. නැවතුනේ නැහැ. ලොරිය මොන ලොරියක්ද කියලා දන්නවද? දන්නේ නැහැ නේ. நடத்தி நான் வானகரத்தில் நடத்தி